பேக்ல 2, 3 வருஷம் நல்லா வலி இருந்துச்சு. இப்ப அந்த வலியெல்லாம் ரொம்ப மாறுச்சு. இது ஒரு இடத்துல மட்டும் தான் சின்னதா இருக்கு. ஏன்னா 3 வாட்டி தான் வந்திருக்கேன் இங்க. 3 செட்டிங் வந்திருக்கீங்க. 3 செட்டிங்ஸ் வந்திருக்கேன். ஓகே. ஆமா. வந்ததுல ரொம்ப ரிலீஃபா இருக்கு. ஓகே. எங்க இருந்து வரீங்க? நான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலேருந்து வரேன். ஓகே. ஒரு 90% 95% இப்போ ரிலீஃப் ஆகிட்டு எனக்கு. ஆமாம். இப்போ ரொம்ப ஃப்ரீயாக நடக்கிறேன். நேரம் ரொம்ப குனிஞ்சு எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது வலி கிடையாது. இப்போ எவ்வளோ வெயிட் இருக்கீங்க? 63. ஓகே. எவ்வளோ லாஸ் ஆக்கிங்க? ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஸ்டெப் ரொம்ப காலில் இருந்து இந்த சவுண்ட் வந்துட்டு இருக்கு. ஓகே. ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. பட் பாடி ஸ்ட்ரெயிட் வச்சு. ஃப்ரீயாக. Luz. Iya. What is it? Yes. This is a backline. Hey, no, here. Free.